वेलकम टू इरेका नीट फिजिक्स इंद क्रास कोर्स सीरीज ले इन्नैक्कु नम्म डिस्कस पण्ण पोर टॉपिक काइनेटिक थियरी काइनेटिक थियरी ऑफ गैसेस ल इरुंदु एवरी इयर ओरु क्वेश्चन केट्टुट्टे इरुक्कांगा रोम्बवे कम्मियाना टॉपिक उल्ल अंद यूनिट्ल ईसिया ओरु क्वेश्चन आंसर पण्ण मुडियुम इदुल एन्नेन्न टॉपिक ल इरुंदु रेगुलरा क्वेश्चन केक्कुरांगा अदुल इरुंदु केक्कक्कूडिय प्रॉब्लम्स एप्पडी सॉल्व पण्णलांगरदा पाथरलाम फर्स्ट एवरेज प्रेशरோட ஃபார்முலா யூஸ் பண்ணி அடிக்கடி क्वेश्चन கேக்குறாங்க आवरेज प्रेशर को विआरएमएस को रिलेट पड़ी नम्बर फार्मूला बुक डेरेव पड़ो आवरेज प्रेशर पी इक्वल टू 1/3 रो रूट मीन स्क्वायर वेलासिटी स्क्वायर रूट मीन स्क्वायर वेलासिटीयोड स्क्वायर पड़ो इतना रूट मीन स्क्वायर के स्पीड के रीअरेंज पड़ी को नमक वो 3p बाय रो वो इतना विआरएमएस एलदनमना स्क्वायर रूट ऑफ 3p बाय रो एलदना न्यूमरेटर अंड डिनोमिनेटर ना वीयाला मल्टिप्लाई पण्णिक्किरेन अप्पो एन्न आगुम 3pv बाय रो वी आगुम रो वंदु डेंसिटी डेंसिटी इंटू वॉल्यूम नमक्कु एन्न तेरियुम डेंसिटीयोड फार्मूला डेंसिटी ईक्वल टू मास बाय वॉल्यूम तेरियुम डेंसिटी इंटू वॉल्यूमना अदु वंदु मास अप्पो डिनोमिनेटर वंदु नम्म मासाला रीअरेंज पण्णिक्कलाम अंड न्यूमरेटर पारुंगा पीवी ईक्वल टू एनआरटी नमक आइडियल गैस इक्वेशन म्यू आरटी सब बुक सब बुक एनआरटी और मोल एटा पीवी की बदला आरटी एलिक्ला लिया आरटी बाई एम विच विल बी ईक्वल टू वीआरएमएस ईक्वल टू स्क्वायर रूट ऑफ द आरटी वो बोल्ट्ज़मैन कांस्टेंट रीप्लेस पड़ोना 3kT बाई एम वो इत वो वीआरएमएस को नमक रेगुलर यूस आगकूर फार्मूला ईक्वेशन रीअरेंज पड़ी एल्जी एना वो नमक स्क्वायर रूट ऑफ 3kT बाई एम वो ओके இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி ரீசன்ட் இயர்ல क्वेश्चन கேட்டுக்கிட்டாங்க அதை எப்படி சால்வ் பண்ணலாம்ங்கறது பார்த்தறலாம் 2018ல கேட்ட இந்த ப்ராப்ளம் பாருங்க at what temperature the RMS speed of oxygen வந்து எஸ்கேப்பிங் வெலாசிட்டிக்கு ஈக்குவலா இருக்கும்னு கேட்டிருக்காங்க சோ ஃபர்ஸ்ட் நமக்கு எஸ்கேப் ஸ்பீடு தெரிஞ்சிருக்கணும் அது வந்து 11.2 கிலோமீட்டர் per செகண்ட் இத கிலோமீட்டர் வந்து நம்ம எஸ்ஐ யூனிட்ல கன்வர்ட் பண்ணிக்கலாம் मीटर कन्वेट पड़ी 11,200 मीटर पर सेकंड वो इतना नमुक इतक ईक्वल अब नमुक इतलिए वीआरएमएस वो एवलो 11,200 मीटर पर सेकंड टेम्परेचर इधर अभी कट्टा मास वो कुटा आक्सीजन मास वो 2.76 इंटू 10 पवर -26 केजी एसआई यूनिट बोल्ट्ज़मैन कांस्टेंट केबी கொடுத்திருக்காங்க இல்லனால நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் 1.38 into 10 power minus 23 ஜூல் per kelvin ஓகேங்களா இந்த ஃபார்முலால இருந்து t கால்குலேட் பண்ணா போதும் vrms ஃபார்முலால இருந்து t க்கு ரீஅரேஞ்ச் பண்ணோம்னா இந்த ஃபார்முலா எப்படி இருக்கும் t equal to m into vrms square by 3k னு இருக்கும் t க்கு ரீஅரேஞ்ச் பண்ணா இந்த ஃபார்முலா எப்படி இருக்கும் ஸ்கொயர் ரூட் எடுத்துட்டு ரீஅரேஞ்ச் பண்ணா just சப்ஸ்டிட் பண்ண போறோம் 2.76 into 10 power minus 26 by 11 into 11,200 square divided by 3 into 1.38 into 10 power minus 23. Simplify பண்ணி ஏற்கனவே calculate பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து 8.360 into 10 power 4 kelvin வருது. Direct substitution ல தான் இருக்கு. 2018ல கேட்ட ப்ராப்ளம். 2019ல இருந்து இந்த யூனிட்ல எதும் क्वेश्चन கேட்கல. Direct question-ஆ எதும் கேட்கல. Indirect-ஆ இதுல உள்ள கான்செப்ட்லாம் சப்ஸ்டிட் பண்ற மாதிரி இருந்துச்சு. Direct question இல்ல. ஓகே. இதே டாபிக்ல இன்னொரு ப்ராப்ளம் பார்க்கலாம் 2016ல கேட்டது ஃபர்ஸ்ட் விஆர்எம்எஸ் கொடுத்திருக்காங்க டெம்பரேச்சர் T1 னு வெச்சுக்கலாம் T1 வந்து 27 டிகிரி செல்சியஸ் இருக்கும்போது இத கன்வர்ட் பண்ணிக்கோங்க 27 + 273 பண்ணா நமக்கு வந்து கெல்வின்ல கிடைச்சிரும் கெல்வின்ல வந்து 300 கெல்வின் இந்த டெம்பரேச்சர்ல வந்து விஆர்எம்எஸ் எவ்வளவு இருக்கு நான் V1 RMS னு எழுதிக்கிறேன் V1 RMS வந்து 200 மீட்டர் per செகண்ட் இருந்திருக்கு இப்போ பிரஷர் கொடுத்திருக்காங்க பிரஷர் வந்து இதுக்கு P1 பிரஷர் ஈக்குவல் டு 1 into 10 பவர் 5 நியூட்டன் per மீட்டர் ஸ்கொயர் ஆர் பாஸ்கல் இதே மாதிரி T2 டெம்பரேச்சர் வந்து 127 டிகிரி செல்சியஸ் கொடுத்திருக்காங்க இத கன்வர்ட் பண்ணோம்னா 127 + 273 केल्विन नमक वो 400 केल्विन आगो
V2 RMS என்னன்னு கேக்குறாங்க இல்லையா இந்த டெம்பரேச்சர்ல V2 RMS என்னன்னு கேட்டிருக்காங்க அதுக்கு ரெஸ்பெக்டிவா என்ன பிரஷர்ங்கறத கொடுத்திருக்காங்க ஓகே நம்ம பிரஷர்ல உள்ளத தான் மாஸ்ல கன்வர்ட் பண்ணி 3p by rho னு வரும் VRMS வந்து இனிஷியலா ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3p by rho னு வரும் அதெல்லாம் சப்ஸ்டிட் பண்ணி தான் மாஸ்ல நம்ம இப்படி ரீஅரேஞ்ச் பண்ணிருக்கோம் சோ நமக்கு இருக்கக்கூடிய ஃபைனல் ஃபார்முலால வந்து பிரஷரே இல்ல அப்ப இந்த பிரஷர்ல கொடுத்த வேல்யூ வந்து நமக்கு எங்கயுமே யூஸ் ஆக போறது இல்ல நமக்கு என்ன தெரியுது VRMS வந்து डायरेक्टली ப்ரொபோஷனல் டு ரூட் ஆஃப் t னு தெரியுது இல்லையா ஏனா गिवन மாஸ் னு கொடுத்திருக்காங்க ரெண்டுலயே மாஸ் வந்து இந்த மாலிகியூல்ஸ் ஆஃப் गिवन மாஸ் னு கொடுத்திருக்காங்க இந்த ரெண்டு கேஸ்லயே மாஸ் வந்து மாறல अब मास कॉन्स्टेंटा आलरे बोल्समैन कॉन्स्टेंट कॉन्स्टेंटा अब थ्री इत कॉन्स्टेंट इत कॉन्स्टेंट अट डिपेंड पड़ी टी मट डिपेंड पड़ी ऐं प्रेशर डिपेंड पड़ी प्रेशर रीअरेंज पड़ी ना मास इन टर्म्स ऑफ मास मतलब मास गिवन मास रे सेम मासन को प्यूरा टी मट डिपेंड पड़ी इन टी वे प्राब्लम सालव पड़ा सो पड़े नमुक वी टू आरएमएस वे वी टू RMS divided by V1 RMS பண்ணுங்க equal to என்ன வரும் square root of V2 க்கு relevant ஆன T2 400 by 300 simplify பண்ணீங்கன்னா 4 by 3 வருமா இந்த 4 square root ட்ட வெளிய எடுத்தோம்னா 2 ஆகும் by root 3 ஆ இருக்கும் இதில இருந்து V2 RMS equal to V1 RMS into 2 by रूट थ्री वी वन आरएमएस वैल्यू वो 200 कुछ 200 इंटू 2 बै रूट थ्री एव्वल ईसिया जस्ट 400 बै रूट थ्री ऑप्शन बी आंसर रोम डायरेक्टा सालव पड़े मारिदा अब सब्स्टिट्यूट पड़ी सालव पड़ वा 2013 केट प्राब्लम बाहर प्रेशर पी और वेसल मास वो एना हाफ आगुद हाफ वैल्यू आम वो हाफ एम आयर स्पीड्स VRMS वो डबल आ टू VRMS आना प्रेशर कट्टर प्रेशर वो एतने पी आगो अब कटें ओके प्रेशर के नमक डायरेक्ट फार्मूला प्रेशर ईक्वल टू 1/3 रो VRMS स्क्वायर மாஸ்ல கொடுத்தனால மாஸோட வேல்யூ கொடுத்தனால ரோ வந்து நம்ம மாஸ்ல கன்வர்ட் பண்ணிக்கலாம் டென்சிட்டியை மாஸ்ல கன்வர்ட் பண்ணா மாஸ் பை வால்யூம் VRMS ஸ்கொயர் இது வந்து வெலாசிட்டி இது வந்து வால்யூம் ரெண்டுவையும் கொஞ்சம் டிஃபரன்ஷியேட் பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கணும் ஓகே இப்போ இது வந்து நமக்கு ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா ஆயிருச்சு இப்போ இந்த ஃபார்முலால நம்ம கம்பேர் பண்ணனும் ஓகேங்களா இப்போ P டாஷ் வேற P னு எடுத்துக்கறேன் இதுல வந்து மாஸ் என்ன ஆயிருச்சு ஹாஃப் ஆயிருச்சு சோ M / 2 V னு ஆயிரும் V VRMS வந்து 2 டைம்ஸ் ஆகுது 2 times VRMS the whole squared. पहला आखिर 1/3 mass by 2V इधर वन्तु 4 आयर मास स्क्वायर पन्ना 2 स्क्वायर पन्ना 4 आयरो अपन इधर VRMS स्क्वायर आयरो इधर कट पन्टा 2 आ अपन इधर 2 वन्तु कामन आउट डर तला 2 into 1/3 m by v VRMS स्क्वायर इधर कंपार पन्नगा इधर अंगे नम्बर P ने लिए चरको ले या ये P ने लिए चंदा ना इन्ना पन्ना इधर टोटल टर्म ना P equal अपन 2 P नो रो आंसर வந்து बी ஆப்ஷன் இந்த ஃபார்முலா ஆவரேஜ் பிரஷர் யூஸ் பண்ணி இவ்வளவு நேரம் VRMS க்கு ரீஅரேஞ்ச் பண்ண ஃபார்முலா இருந்து அதுல क्वेश्चंस பார்த்தோம் இது ஆவரேஜ் பிரஷர் யூஸ் பண்ணி இதில இருந்தா ரிபீட்டடா எல்லா வருஷங்களையும் क्वेश्चन கேட்டுகிட்டே இருக்காங்க தொடர்ந்து ரீசன்ட் இயர்ஸ்ல ஆவரேஜ் பிரஷருக்கும் VRMS க்கும் உள்ள ஈக்குவேஷனை யூஸ் பண்ணி இதுக்கு அடுத்து அதிகமான क्वेश्चन கேட்கக்கூடிய டாபிக் வந்து டிகிரீஸ் ஆஃப் ஃப்ரீடமும் ஸ்பெசிபிக் ஹீட் கெபாசிட்டியும் யூஸ் பண்ணி அது ரெண்டுமே கண்டினியூஸா தான் இருக்கும் இன்டர்னல் எனர்ஜி டிகிரீஸ் ஆஃப் ஃப்ரீடம்லாம் யூஸ் பண்ணி பார்த்தறலாம் डिग्री ऑफ फ्रीडम यूस पड़ी मोनोटॉमिक गैस डायटॉमिक गैस बुक डेरिवेशन एफ वैल्यू कैलकुलेट पड़ी अंत डेरिवेशन नम पा वीडियो लेंथ कूटे नम्बर रिजल्ट मैं डायरेक्टा ये इंटरनल एनर्जी नम्बर पातर मोनोटॉमिक गैस 3/2 RT डायटॉमिकना 5/2 RT एलो इत वो अंत एफो वैल्यू एव्व फ्रीडम एव्व मोड आफ फ्रीडम अभी सो जेनरल फार्मुला नम्बर एल्ल F/2 RT एलिका F/2 NRT नंबर आफ मालिक मोल्स मार्चना NRT एलिका F/2 RT वो जेनरल फार्मुला नमक CV DU/DT इत आलरे नोन ईक्वेशन ईक्वेशन सब्स्टिट्यूट पड़ा DU/DT वे पड़ोना नमक वो F/2 R मट वो CV ओके
specific heat capacity ke enna relation paathalam idhe cp vachu pannamna cp ke namakku already equation theriyum Mayer's relation la cp minus cv equal to r or cp equal to r plus cv nu varuma appa r plus cv oda value f by 2 r idha substitute pannalam idha substitute pannittu r common out eduthamna namakku enna varum f by 2 plus 1 varuma सो इत सीपिकान रिलेशन फार्मुला यूस पड़ियों कोशन कटेर सो ना इन एलिए पांग इंटरनल एनर्जी का फार्मुला कमा सीवी वो एफ बाय टू आर कमा सीपी इक्वल टू आर इंटू एफ बाय टू प्लस वन इत रिलेशन यूस पड़ी कोशन कहला नॉन इक्वेशन इतना एपी कोशन कहें पाला 2017 लेवल क्वेश्चन पारेंगे रेंडु मोल ऑक्सीजन नालु मोल आर्सेनिक टेम्परेचर टी कुडुत्तांगे अदोड इंटरनल एनर्जी एन्नु केक्कुरांगे इंटरनल एनर्जी नमक्कु फार्मुला इरुक्कु इदु वंदु फर्स्ट ऑक्सीजन केळदलाम ऑक्सीजन वंदु ओ2 डायटॉमिक इरुंदा यू वंदु एन्न वरुम 5 बाय 2 आरटी वरुम डायरेक्ट फार्मुला यूस पण्णिक्किरेन इदु वंदु मोनो अटॉमिक जनरला एळुदिरुक्केन 5 बाय 2 आरटी इल्लैंगला सो इदुल நாம என்ன வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம் 5/2 RT ரெண்டு மாலிக்யூலுக்கு இல்லீங்களா 2 மோல்ஸ் னு கொடுத்திருக்காங்க மாலிக்யூல்ல 2 மோல்ஸ் சோ இது வந்து 5 5 2 2 கேன்சல் பண்ணிட்டோம்னா 5 RT னு வருது சிம்பிளிஃபை பண்ணா இதே மாதிரி ஆர்சனிக் வந்து AR தான் இது வந்து O2 டையட்டாமிக் இது AR மோனோட்டாமிக் U வந்து 3/2 RT இது ஜெனரல் ஃபார்முலா நம்ம கொடுத்த கேஸ்ல வந்து 3/2 RT इंटू नालु मोल्स कट पड़ोना टू इत टू टू सर फोर सो सिक्स आरटी वो अब टोटल एनर्जी यू टोटल ईक्वल टू रे एनर्जी आड पड़ी फाइव आरटी प्लस सिक्स आरटी ईक्वल टू लेवन आरटी रेस मुझे कैट कोशन 2017 एवं ईसिया और ग्राफिकल टाइप कोशन क्वेश्चन पारेंगे और ग्राफ को ए टू बी वो ट्रांसिशन डायटॉमिक मालिक्यूल को वन मोल डायटॉमिक मालिक्यूल नमक यू एनुमो 5/2 आरटीन मोनोटॉमिक 3/2 आरटी ओके और मोल को चेंज इन इंटरनल एनर्जी कटीर डेल यू कटीर ए टू बी चेंज इन इंटरनल एनर्जी कटीर चेंज इन इंटरनल एनर्जी फाइनल प्लेस बी इंटरनल एनर्जी माइनस ए इंटरनल एनर्जी अब पाता அதற்கான ப்ரொஜெக்ஷன் மட்டும் பாத்தீங்கன்னா போதும் A to B ல ஓகே இது வந்து 5/2 RT னு இருக்கு நம்ம கிராஃப் வந்து PV கிராஃபா கொடுத்திருக்காங்க நமக்கு RT என்ன தெரியும் RT equal to PV PV equal to NRT N வந்து 1 மோல் 1 மோல் னு கொடுத்தனால PV equal to RT னு இருக்கு சோ நான் U என்ன எழுதிக்லாம் डायरेक्टली 5/2 PV னு கொடுத்துக்கலாம் PV கிராஃபா இருக்கறனால அப்ப டெல் Uங்கிறது எனக்கு என்னன்னு வரும் ஃபைனலா U ஃபைனல் माइनस यू इनिशियल यू फाइनल पांग ग्राफ 5/2 पीवी पीयो वैल्यू फाइनल बी पोजीशन बी पोजीशन प्रेशर वाई एक्सिस पांग टू टू प्रेशर यूनिट किलो पास्कल को टू इंटू 10^3 किलो पास्कल अदमारी बी की वो एक्स एक्सिस प्रोजेक्शन सिक्स இல்லையா வால்யூம் வந்து 6 ஆ இருக்கு இன்டு 6 மைனஸ் இனிஷியல் பாயிண்ட்ல 5/2 பிவி பிவி இனிஷியல் ஏ பொசிஷன்ல பி வந்து y ஆக்சிஸ்ல இன்டு 5 × 10^3 கிலோ பாஸ்கல்ல கொடுத்துட்டோம்னா கிலோ வந்து 10^3 எழுதிட்டேன் இன்டு வால்யூமோட இனிஷியல் பொசிஷன் ஏக்கு நேரா உள்ள x ஆக்சிஸ் ப்ரொஜெக்ஷன் வந்து 4 கொடுத்துருக்காங்க இல்லையா இத சிம்பிளிஃபை பண்ணா போதும் 2 2 கட் பண்ணிக்கலாம் இந்த 2 இந்த 4 கட் பண்ணா 2 வரும் So 5 × 6 30 × 10^3 minus 5 × 5 25 × 2 வந்து 50 × 10^3 So 30 − 50 −20 னு வரும் −20 × 10^3 joules or else −20 × 10^3 வந்து கிலோ ஜூல் னு போட்டுக்கறேன் −20 கிலோ ஜூல்ங்கறது ஆன்சர் +20 இருக்கு இத நான் மாத்தி போட்டோம்னா +20 வரும் தப்பான ஆன்சர் ஆயிடும் ஓகேனா −20 கிலோ ஜூல் ये इंटरनल एनर्जी कॉन्सेप्ट कट्टा।
2015 இன்னொரு ப்ராப்ளம் பாருங்கள், இதே டாப்பிக்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸ்பெசிஃபிக் கெப்பாசிட்டி யூஸ் பண்ணி சிபிசிவிக்கு வந்து ரேஷியோ, நமக்கு அது ரேஷியோ ஆஃப் ஸ்பெசிஃபிக் கெப்பாசிட்டிஸே காமான்னு தெரியும். காமா கொடுத்துட்டு டிகிரிஸ் ஆஃப் ஃப்ரீடமில் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரியா, நம்ம ஏற்கனவே என்ன எழுதி வச்சுருக்கோம், இப்போ சிபி ஆர் இன்ட்டு எஃப் பை டூ ஒன் ப்ளஸ் எஃப் பை டூ ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ஆர் கொடுத்துருக்கோமோ, இது வந்து டிகிரிஸ் ஆஃப் ஃப்ரீடம் வந்து எஃப்க்கு பதிலாக என்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் என்ல ரீஅரேஞ்ச் பண்ணிக்கிறேன், என் பை டூ ப்ளஸ் ஒன்று ப்ராக்கெட்டுக்குள்ளே வெளியே வந்து ஆர் இருக்குது. இதே மாதிரி சிவி எழுதணும்னா என் பை டூ இன்ட்டு ஆர்னு எழுதிக்கலாமா, எழுதிட்டு இது அப்படியே நம்ம காமாவில் சப்ஸ்டிட் பண்ணால் போதும். சப்ஸ்டிட் பண்ணி என் டேர்ம்ஸில் கேட்குறாங்க. ஸோ காமா ஈக்குவல் டு கொஷனில் என்ன கொடுத்துட்டாங்க, சிபி பை சிவி கொடுத்துட்டாங்க. வேல்யூஸ் மட்டும் சப்ஸ்டிட் பண்ணால் போதும். என் பை டூ, இது வந்து என் பை டூ ப்ளஸ் ஒன் இன்ட்டு ஆர் நியூமரேட்டரில் பை சிவியோட வேல்யூ வந்து என் பை டூ இன்ட்டு ஆர் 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 கட் பண்ணிக்கலாம். இந்த டூ வந்து மேலே போயிடும், டூ இன்ட்டு என் பை டூ ப்ளஸ் ஒன்று, டினாமினேட்டில் என்ன இருக்குது, என் மட்டும் இருக்குது, டூவை மேலே கொண்டு போயாச்சு. ஓகே, இந்த டூவை உள்ளே மல்டிப்ளை பண்ணால் இது டூ என் பை டூ ஆகும், டூ டூ கட் ஆயிரும், அப்போ என் இருக்கும், என் ப்ளஸ் இந்த டூவை உள்ளே கொண்டு வந்தது இது டூ ஆகும் பை என். டினாமினேட்டரை தனியாக பிரித்தோம்னா என் பை என் ப்ளஸ் டூ பை என்னு வரும். அப்போ காமா ஈக்குவல் டு என் பை என் என்ன ஆயிடுது, ஒன் ஆயிடுது, ப்ளஸ் டூ பை என். ஆப்ஷன் பிங்கிறது வந்து ஆன்சர். டிகிரிஸ் ஆஃப் ஃப்ரீடத்தில் எக்ஸ்பிரஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க காமாவை. இந்த 2013 கேட்ட ப்ராப்ளம் பாருங்கள், அதே ரிலேஷன் தான், ஆனால் டிகிரிஸ் ஆஃப் ஃப்ரீடமில் கேட்காம சிவிக்கு எக்ஸ்பிரஷன் கேட்டிருக்காங்க. அதே ஃபார்முலா அரைவ் பண்ணுற மாதிரி ப்ராப்ளம். நமக்கு வந்து சிபி பை சிவின்னு கொடுத்துட்டாங்க, சிவிக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம என்ன சப்ஸ்டிட் பண்ணலாம், காமா ஈக்குவல் டு சிபிக்கு மேயர் ரிலேஷன்லேருந்து சிபி மைனஸ் சிவி ஈக்குவல் டு ஆர்னு தெரியும், ஆர் எல்ஸ் சிபி ஈக்குவல் டு சிவி ப்ளஸ் ஆர் பண்ணிக்கலாம் இல்லையா. அப்போ சிபியோட வேல்யூ வந்து சிவி ப்ளஸ் ஆர் பண்ணிக்கிறேன், டிவைடட் பை சிவி இருக்குது, சிபிக்கு பதிலாக சிவி ப்ளஸ் ஆர் மேயர்ஸ் ரிலேஷன்லேருந்து எழுதுறோம். ஸோ இது தனித்தனி டேர்மாக பிரிக்கலாம், சிவி பை சிவி ப்ளஸ் ஆர் பை சிவி பிரிக்கலாம். சிவி பை சிவி என்ன ஆயிரும், காமா ஈக்குவல் டு ஒன் ப்ளஸ் ஆர் பை சிவின்னு இருக்கும். இதை இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா காமா மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஆர் பை சிவின்னு இருக்கும். இப்போ சிவிக்கு எழுதுங்க, சிவியை வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துடுறோம், ஈக்குவல் டு ஆர் பை சிவி ஈக்குவல் டு ஆர் பை காமா மைனஸ் ஒன்றுன்னு வரும் இல்லையா. ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டான ஆன்சர். இந்த டிகிரிஸ் ஆஃப் ஃப்ரீடமில் இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் கெப்பாசிட்டியை வச்சு கேட்கலாம், இல்லை இன்டர்னல் எனர்ஜி வச்சு கேட்கலாம். இதுவும் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி டிகிரிஸ் ஆஃப் ஃப்ரீடமில் இந்த ரெண்டு டைப், இன்டர்னல் எனர்ஜி ஸ்பெசிஃபிக் கெப்பாசிட்டி. அதை விட்டோம்னா ப்ரெஷருக்கும் விஆர்எம்எஸ் வெலாசிட்டிக்கும் உள்ள ரிலேஷன் வச்சு கேட்குற மாதிரி இந்த ரெண்டு ப்ராப்ளத்தில் தான் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப ரேராக மீன் ஃப்ரீ பாத்திலேருந்து கேட்குறாங்க. மீன் ஃப்ரீ பாத்திலேருந்து கேட்ட அந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ஈஸியான கொஸ்டினாக தான் இருந்துச்சு 2014, அதையும் பார்த்துடலாம். மீன் ஃப்ரீ பாத்து லேம்டா எம்முக்கு நீங்கள் ஃபார்முலா பார்த்துருப்பீங்க, ஒன் பை ரூட் ஆஃப் டூ இன்ட்டு என் பை டி ஸ்கொயர்டு, ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே டூ மட்டும்தான் இருக்கும். மீன் ஃப்ரீ பாத்துக்கு ஃபைனல் டெரிவேஷன் ரிசல்ட் மட்டும் எடுத்துக்கிறேன் ஓகேங்களா. மீன் ஃப்ரீ பாத்துங்கிறது ஆவரேஜாக ரெண்டு கொலிஷன்ஸுக்கு நடுவில் ஒரு கேஸ் மாலிக்யூல் ட்ராவல் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸு, அதோடய டெரிவேஷனில் இது ஃபைனல் ரிசல்ட்டு. இதை வச்சு கேட்டிருக்கக்கூடிய 2014 கேட்டிருந்தாங்க ஒரு ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்தில் பாருங்கள், மீன் ஃப்ரீ பாத் வந்து ரேடியஸ்க்கு என்ன ப்ரொபோஷனல், இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் டு ரேடியஸில் என்ன பவரில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு டயாமீட்டர் தான் இருக்குது, இது வந்து டயாமீட்ரு. ஸோ லேம்டா எம் வந்து ப்ரொபோஷனல் டு ஒன் பை டி ஸ்கொயர்டு. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், லேம்டா ப்ரொபோஷனல் டு டிங்கிறது என்னது, டூ ஆர், டயாமீட்டர் வந்து டூ டைம்ஸ் ஆஃப் ஆர். அப்போ ஒன் பை டூ டைம்ஸ் ஆஃப் ஆர் ஹோல் ஸ்கொயர்டு ஆர் ப்ரொபோஷனல் டு ஒன் பை ஃபோர் ஆர் ஸ்கொயர்டுன்னு போடுவோம் இல்லைங்களா. இதில் வந்து ஒன் பை இதுக்கு எல்லாமே கான்ஸ்டன்ட்டு, கான்ஸ்டன்ட்டை வந்து நம்ம ப்ரொபோஷனல் எடுத்துக்கணும் அவசியம் இல்லை. அப்போ லேம்டா எம் இஸ் ப்ரொபோஷனல் டு ஒன் பை ஆர் ஸ்கொயர்டு, இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் டு, அதை கொஸ்டினில் இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து ஆர் ஸ்கொயர்டு, ஆப்ஷன் பிங்கிறத ஆன்சர். ரொம்ப ஈஸியான கொஸ்டினாக தான் இருந்திருக்கு. ஓகே, கைனடிக் எனர்ஜியில் ஒரே ஒரு கொஸ்டின் தான், அந்த ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிக சான்சஸ் வந்து ஆவரேஜ் ப்ரெஷருக்கும் விஆர்எம்எஸ்லேருந்து கேட்கலாம். அதை விட்டாங்கன்னா டிகிரிஸ் ஆஃப் ஃப்ரீடம், இன்டர்னல் எனர்ஜி, ஸ்பெசிஃபிக் கெப்பாசிட்டிலேருந்து கேட்கலாம். நான் இங்கே ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நீங்கள் 2013 2019 வரைக்கும் கேட்டக்கூடிய எல்லா ப்ராப்ளம் சால்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா
இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த ஒரு க்வெஸ்சனை அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் இன்னொரு டாபிக் டிஸ்கஸ் பண்ணலாம்.